Hi friends, welcome to Chellakutty Home. இன்னைக்கு பாத்தீங்க அப்படினா centerfreshல தான் வந்து நம்ம ஸ்லைம் பண்ண போறோம். இது கொஞ்சம் டிஃபரண்டா இருக்கே அப்படினு சொல்லிட்டு தான் நான் ட்ரை பண்ண போறேன். ஒரு டெஸ்டிங் வீடியோ தான் இது. இது எப்படி வருது? நான் நிறைய வீடியோஸ்ல பார்த்தேன். இந்த மாதிரி centerfresh வச்சு செய்றாங்க, ஸ்லைம் வருதுன்னு சொல்றாங்க. நம்மளும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படினு சொல்லிட்டு தான் நான் வந்து ட்ரை பண்ண போறேன். இப்போ இதுல இருக்கிற centerfreshலாம் வந்துட்டு நான் ஃபர்ஸ்ட் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அதுக்குள்ளே இருக்கிற அந்த ஸ்வீட்னஸ் இருக்கு இல்லையா, ஒரு மாதிரி சீனி மாதிரி லிக்விட் மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் வந்துட்டு ஃபஸ்ட்டு நான் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி சைடில் வந்துட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நிறையா இருக்குது உள்ள. ஏன்னா இதோட நம்ம மிக்ஸ் பண்ணுறப்போ நம்மளுக்கு ஸ்லைம் சரியாக வராது. அதனால தான் இப்போ நான் அதிகமாக எடுக்கிற centerfresh கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம எப்படி வருதுன்னு நம்ம தெரியாமல் நம்ம வந்து வேஸ்ட் பண்ண முடியாது இல்லையா காசை, அதனால தான். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இதில் நல்லா வந்துட்டு இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா நான் கையிலே நசுக்கி விட்டுக்கிறேன். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதில் கொஞ்சமாக வந்து நான் சுடுதண்ணி போட்டுக்கிறேன். நீங்கள் ரொம்பவுமே வந்துட்டு கையில் வச்சு அழுத்தி கை வலிக்க செய்ய வேணாம். நம்ம சுடுதண்ணி இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு நம்ம எடுத்தோம்னாவே நல்லா வந்துட்டு சாஃப்டாகிடுது. இங்கே பாருங்கள், முன்ன இருந்த ஹார்ட்னஸ் இல்லை, இது பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இது நல்லா இழுக்க வருதான்னு பார்ப்போம். நல்லாவே இழுக்க வருது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இது. ஏன்னா மற்ற ஸ்லைமுக்கு பார்த்திங்கன்னா இது உடனே வந்து ரெடி ஆயிடுச்சு. மற்ற ஸ்லைம்னால் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதுனா ஓகே, பரவாயில்ல, நல்லா வந்துட்டு கைக்கு அடக்கமாக நல்லா வருது. ஈஸியாக உடனே வந்துருச்சு இது. இப்போ பாருங்கள், இழுத்து காமிக்கிறேன், நல்லா வருது. இப்போ இதில் வந்துட்டு நான் வந்து பேஸ்ட் வந்து கோல்கேட் பேஸ்ட் என்கிட்ட இல்லாதனால நான் வந்து டாபர் ரெட் ஆட் பண்ணுறேன். டாபர் ரெட் மூலயமா ஆட் பண்ணி நம்ம செய்கிறனால எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா வருதா, இல்லை கோல்கேட் ஆட் பண்ணால் மட்டும் தான் நல்லா வருமா, இல்லை டாபர் ரெட் ஆட் பண்ணாலுமே நல்லா வருமா அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது நான் வந்து டாபர் ரெட் ஆட் பண்ணிவிட்டேன். ஏன்னா அது ரெட் கலரில் இருக்கிறதுனால கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது. ஆனால் நல்லா தான் இருக்குது, சாஃப்டாக தான் இருக்குது. பேஸ்ட்டு ஆட் பண்ணோன்னா கொஞ்சம் சாஃப்டாகுது. முன்னே வந்து கொஞ்சம் ஹார்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு கைக்கு பிடிக்கிறப்போ. இப்போ வந்து கொஞ்சம் வந்து சாஃப்டாக இருக்குது. நல்லா இழுக்கவும் வருது பாருங்கள், நல்லா லென்த்தியாக வருது. இப்போ பாருங்கள், நல்லா அகட்டி வாவ் சூப்பராக வருதுங்க. இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இது. முன்ன பார்த்திங்கன்னா அந்த மாதிரிலாம் வரல, ஆனால் இப்போ பாருங்கள் சூப்பராக வருது, அருமையாக இருக்குங்க. பேஸ்ட் ஆட் பண்ணியும் நல்லா வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா செல்லக்குட்டி ஹோம் சேனலில் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் என்னோடய சேனலை பார்க்குறீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.